வணக்கம். பரபரப்பு மீடியாவின் செய்திகளுடன் நான் சிந்து. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்து வைக்க தாம் தயாராக இருப்பதாக சீனா அறிவித்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சர் வாங் நடத்திய செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்த போது, உக்ரைனில் நடைபெறும் பிரச்சனைகள் பற்றி ரஷ்ய ஜனாதிபதி புட்டினும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கும் சில தடவைகள் தொலைபேசியில் பேசிக் கொண்டார்கள். அப்போது உக்ரைன் தொடர்பாக சில யோசனைகள் சீனாவால் ரஷ்யாவுக்கு கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்து வைக்க சீனா தயாராக உள்ளது என்றார். ரஷ்ய ஜனாதிபதியும் சீன ஜனாதிபதியும் இது பற்றி என்னென்ன பேசினார்கள் என்றோ, சீனா ரஷ்யாவுக்கு கூறியுள்ள யோசனைகள் எவை என்பதையோ அவர் தெரிவிக்கவில்லை. அந்த செய்தியாளர் மாநாட்டில் அவர் மேலும் தெரிவித்த போது, ரஷ்யாவும் சீனாவும் கடந்த மாதம் செய்து கொண்ட ஒப்பந்தம் பற்றி இரு நாடுகளின் ஜனாதிபதிகளும் அறிவித்தார்கள். அந்த வகையில் ரஷ்யாவுக்கும் எமக்கும் இடையிலான உறவுகள் பாறை போல இறுக்கமானது. அந்த அடிப்படையில் எம்மால் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்து வைக்க முடியும் என நம்புகிறோம் என்று தெரிவித்தார் அவர். மேலும் அவர் தெரிவித்த போது, உலக சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும், அது எவ்வளவு பயங்கரமானதாக இருந்தாலும், சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் உள்ள உறவில் எந்த மாற்றமும் ஏற்படாது. நாம் ஏற்கனவே அறிவித்துள்ள ரஷ்யா சீனா கூட்டணி தற்போது உலகில் நடக்கும் சம்பவங்களால் எந்த வகையிலும் பாதிக்கப்படாது என்று தெரிவித்தார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சனையால் நன்மை அடையக்கூடிய இரண்டு நாடுகளில் ஒன்று சீனா. உக்ரைன் பிரச்சனையால் மேலை நாடுகளால் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள ரஷ்யாவுக்கு சீனா தான் கை கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் ரஷ்யா இனி சீனாவில் பெரிதும் தங்கியிருக்க வேண்டும். தவிர அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருந்த யார் முதலிடம் என்ற போட்டி இப்போது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான போட்டி என்று மாறப்போகிறது. இங்கு சீனாவின் மத்தியஸ்தத்தில் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த உக்ரைன் சம்மதிக்குமா அல்லது மேலை நாடுகள் அதை அனுமதிக்குமா என்பது மற்றொரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்று திங்கட்கிழமை மார்ச் 7 உக்ரைன் ரஷ்யா விவகாரம் தொடர்பாக பிரிட்டிஷ் பாதுகாப்பு அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உக்ரைனின் தகவல் தொடர்பு வலையமைப்பை சிதறடிக்க ரஷ்யா திட்டமிடுகிறது. உக்ரைன் மக்களுக்கு உலகில் என்ன நடக்கிறது என்பதை தெரிய வராதபடி செய்யும் முயற்சியில் ரஷ்யா இறங்கியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று உக்ரைனில் உள்ள கார்கிவ் நகரில் இருந்த தொலைக்காட்சி கோபுரத்தின் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதல் காரணமாக தொலைக்காட்சி ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டது. அத்துடன் இன்டர்நெட் தொடர்பான சில கோபுரங்கள் மீதும் ரஷ்யா தாக்குதல்களை நடத்தியது. இவை எல்லாமே உக்ரைன் மக்கள் உக்ரைனுக்கு உள்ளேயும் உலகிலும் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் இருப்பதற்காகவே ரஷ்யா திட்டமிட்டு தாக்குதல்களை நடத்துகிறது என்று பிரிட்டிஷ் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை தொடங்குவதற்கு முன் அமெரிக்காவும் நேட்டோவும் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை கூறி வந்தார்கள். அது உங்களில் சிலருக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கலாம். அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தான் அதை முதலில் கூறியவர். அதன் பின் எல்லோருமே அதையே கூறினார்கள். அதுதான் போலிக்கொடி இராணுவ நடவடிக்கை, ஃபால்ஸ் ஃபிளாக் ஆபரேஷன். அதாவது தமது இலக்குகள் மீது தாமே தாக்குதல் நடத்திவிட்டு எதிரி செய்ததாக காட்டிவிடுவது. அப்போது ரஷ்யா இப்படியான போலிக்கொடி நடவடிக்கை திட்டமும் எமக்கு இல்லை, உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தும் திட்டமும் எமக்கு கிடையாது என்று கூறியது. இப்போது உக்ரைனுக்கு உள்ளே ரஷ்யா இருக்கும் நிலையில் மற்றொரு தரப்பு போலிக்கொடி இராணுவ நடவடிக்கை பற்றி கூறியுள்ளது. போலிக்கொடி இராணுவ நடவடிக்கை பற்றி இப்போது கூறியிருப்பது ரஷ்யா. உக்ரைனின் உள்ளக உளவுத்துறை SBU போலிக்கொடி இராணுவ நடவடிக்கை ஒன்றை செய்ய திட்டமிடுவதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் உள்ளக உளவுத்துறை SBUவும் உக்ரைனுக்குள் இயங்கும் அசோவ் படைப்பிரிவு என்ற ஆயுதமேந்திய இயக்கமும் இணைந்து இந்த போலிக்கொடி இராணுவ நடவடிக்கையை செய்ய திட்டமிட்டுள்ளார்கள் என்கிறது ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு. அவர்களது அறிக்கையின்படி உக்ரைனின் உளவுத்துறையும் அந்த இயக்கமும் ஒன்றிணைந்து KIPT என்று அழைக்கப்படும் சோதனை அணு உலை மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப் போகிறார்கள். அதன்பின் ரஷ்ய இராணுவம் அந்த தாக்குதலை நடத்தியதாக கூறப்போகிறார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் குறிப்பிடும் இந்த KIPT என்பது ஒரு நிஜமான அணு உலை அல்ல, சில புதிய பரிசோதனைகளுக்காக உருவாக்கப்பட்ட ஆய்வுக்கூடம். அதே நேரத்தில் அங்கு 37 அணு எரிபொருள் கூறுகள் உள்ளதாக உக்ரைனின் உள்துறை அமைச்சு நேற்று அறிவித்திருந்தது. அந்த சோதனை அணு உலை இருக்கும் நகரத்தில் ரஷ்யா நேற்று தாக்குதல்களை நடத்தியது. அப்போது உக்ரைன் ரஷ்ய தாக்குதல்கள் இந்த அணு உலை மீது நடத்தப்பட்டால் அணுக்கதிர்வீச்சு ஏற்பட வாய்ப்பு உள்ளது என உக்ரைன் தெரிவித்தது. அதே அணு உலை பற்றித்தான் இப்போது ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு போலிக்கொடி இராணுவ நடவடிக்கை என்கிறது.
இதற்கு முன் கார்கிவில் அணு உலைக்கு அருகே உள்ள கட்டடத்தில் ரஷ்யாவால் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதன்பின் ரஷ்யா அந்த அணு உலையை கைப்பற்றியது. அங்கு எந்தவிதமான அணுக்கசிவோ அல்லது அணு கதிர்வீச்சோ இருப்பதாக இதுவரை அறியப்படவில்லை. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் இகோர் கொனசென்கோவ் அனுப்பி வைத்துள்ள காணொலி அறிக்கையில் உக்ரைன் விமானப்படைக்கு சொந்தமான 5 தாக்குதல் விமானங்களையும் 8 ஆளற்ற விமானங்களையும் சேர்த்து மொத்தம் 13 விமானங்கள் ஒரே தினத்தில் வீழ்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆளற்ற விமானங்களில் துருக்கி தயாரிப்பு பேராக்டர் TB2 ஆளற்ற விமானங்களும் உள்ளன எனவும் அவர் அதில் தெரிவித்தார். பொல்டாவா பிராந்தியத்தில் Su-25 மற்றும் Su-27 ரக விமானங்கள் ரஷ்யாவின் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளால் அடித்து வீழ்த்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வீழ்த்தப்பட்ட விமானங்களுக்கு என்ன ஆனது என்பது பற்றியோ விமானிகளுக்கு என்ன ஆனது என்பது பற்றியோ எந்த தகவலையும் அவர் வெளியிடவில்லை. அதே நேரத்தில் உக்ரைனில் படமாக்கப்பட்ட காணொலி ஒன்றில் அருகருகே 2 விமானங்கள் வீழ்வது தெரிகிறது. அவற்றை பார்க்கும்போது அவை Su-25 ரக விமானங்களின் வடிவை ஒத்திருக்கின்றன. ஒரு விமானத்திலிருந்து விமானி தூக்கி எறியப்பட்டு பாராசூட் திறப்பதும் தெரிகிறது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் கூறிய பொல்டோவா பிராந்தியத்தில் மினிட்சியா என்ற ஒரு விமான தளத்தை உக்ரைன் விமானப்படை இயக்குகிறது. அந்த விமானத்தளம் இன்னமும் இயங்கு நிலையில் உள்ளது. அந்த விமானத்தளத்தில் Su-25 மற்றும் Su-27 ரக விமானங்களும் ஆளற்ற விமானங்களும் வைத்து இயக்கப்படுகின்றன. ரஷ்யாவின் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளால் வீழ்த்தப்பட்ட உக்ரைன் விமானப்படையின் விமானங்கள் பெரும்பாலும் அந்த விமானத்தளத்தில் இருந்து புறப்பட்டு சென்ற விமானங்களாக இருக்க வாய்ப்பு உள்ளது. உக்ரைனில் கடந்த சில தினங்களாக விமான தாக்குதல்கள் பற்றிய தகவல்களும் விமானங்கள் தாக்கப்படுவது தொடர்பான தகவல்களுமே அதிகம் வெளியாகின்றன. 2 தரப்பினரும் அதிக எண்ணிக்கையிலான விமானங்களை இழக்க தொடங்கியுள்ளார்கள். ஆனால் உக்ரைனை பொறுத்தவரை அவர்களிடம் அதிக எண்ணிக்கையிலான விமானங்கள் கிடையாது. ரஷ்யா தாக்குதல் தொடங்குவதற்கு முன் 4 வெவ்வேறு ரகங்களில் 98 தாக்குதல் விமானங்கள் இருந்தன. இப்போது எத்தனை விமானங்கள் மீதமாக உள்ளன தெரியவில்லை. அவர்கள் ஆளற்ற விமானங்களையே பல தாக்குதல்களில் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். பரபரப்பு மீடியாவில் நாம் வெளியிட்ட காணொலியில் கூறியது போல சமீபத்தில் கூட துருக்கியில் இருந்து பேராக்டர் TB2 ரக ஆளற்ற விமானங்கள் உக்ரைன் சென்றடைந்தன. ஏதோ காரணத்திற்காக ரஷ்யா தாக்குதலுக்காக ஆளற்ற விமானங்களை அதிகம் பயன்படுத்தவில்லை.